நமஸ்காரம் சார். என் பேரு ஹரிஹரன். நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்ரீவைகுண்டம் தாலுக்ல இருந்து வரேன். இன்னொன்று நான் ஒர்க் பண்ற கம்பெனி பேரு ஸ்ரீ கிருஷ்ணா அனிமல் ஃபீட்ஸ்ன்ற கேட்டில் ஃபீட் கம்பெனில இருந்து வரேன். நம்ம கம்பெனில கலப்பு தீவனம், அதாவது காலத்தீட்டை, பசுங்களோட காலத்தீட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் கேரளா ஃபுல்லா நம்ம மார்க்கெட் பண்றோம். இப்போ நம்ம இருக்கிறது ஆலுவால ஒரு கஸ்டமரோட ஃபார்ம்ல நம்ம இருக்கிறோம். நம்ம கம்பெனி ஸ்ரீ கிருஷ்ணா அனிமல் ஃபீட்ல நம்ம தயாரிக்கிற ஐட்டம் என்னென்னலாம் உள்ள இருக்குன்றத, காலத்தீட்டையில என்னென்ன ஐட்டம் இருக்குன்றத நான் இப்ப சொல்றேன். நம்ம பிராண்ட் நேம் ஸ்ரீ கிருஷ்ணா அனிமல் ஃபீட்ஸ், ஸ்ரீ கிருஷ்ணா மாட்டு தீவனம். நம்ம இதுல இருக்கிறது தோரம் போட்டு, பாசிப்பயிறு போட்டு, கடலை போட்டு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் இருக்கு. அது போக பிஸ்கெட் இருக்கு, பிஸ்கெட் வேஸ்ட், ஸ்கிராப் பிஸ்கெட் வேஸ்ட் இருக்கு. அது போக நமக்கு கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்குறோம். நல்ல மில் பண்ணி கிரைண்ட் பண்ணி சேர்த்துருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு 9 வகையான பொருட்கள் கலந்ததுதான் இந்த நவதானிய தவிடு. இது கலப்பு தீவனம். நம்ம தீட்டையில 22% to 24% புரோட்டீன் இருக்கு சார். நம்ம இதுல கடலை புண்ணாக்கு ஐட்டம் அதிகம் இருக்குது. இது போக பாசிப்பயிறு போட்டு, உளுந்தம் போட்டு, துவரம் போட்டு இதெல்லாம் அதிகம் இருக்கிறதுனால புரோட்டீன் அதிகமா இருக்கு. மாட்டுக்கு எந்த விதமான செரிமான கோளாறுகள் வராது. ரெண்டாவது மினரல் மிக்சர், கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ற ஸ்டாண்டர்ட் படி மினரல் மிக்சர் நம்ம சரி விகிதத்துல ஆட் பண்றோம். அப்படி ஆட் பண்றதுனால மாடு செனை பிடிக்கிறதுக்கு, மாடு கரெக்ட் டைமுக்கு பருவத்துக்கு வர்றதுக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. வருஷம் ஒரு கண்ணுக்குட்டி போடுற அளவுக்கு ஒரு மாடு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரசவிக்கிறதுக்கு இது தோதுவா இருக்கும். ரெண்டாவது டேஸ்ட் நல்லா இருக்கும். மாடு ரொம்ப விரும்பி சாப்பிடும். எதுவுமே வச்ச உடனே அதை காலி பண்ணிடும். அந்த குண்டான கம்ப்ளீட்டா காலி பண்ணும். அதே மாதிரி டைஜஷன்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. சாணம், வெளியில வர்ற சாணம் நல்ல புட்டு மாதிரி கழிச்சல் இல்லாம, இன்டைஜஷன் இல்லாம நல்ல நல்ல ஸ்மெல்லோட, அரோமாவோட வரும். மற்ற காலத்தீட்டைகள் பெரிய பெரிய கம்பெனியோட, கோத்ரேஜ் மாதிரி கம்பெனில விட நம்ம கம்பெனியோட காலத்தீட்டை ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கர்ஷகர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளோட வண்டியே எல்லா கர்ஷகர்களோட இடத்துக்கும் கொடுத்துரும். நம்ம ஃபீடுக்கும் மற்ற ஃபீடுக்கும் ஒரு 100 rupees to 150 rupees இன்க்ளூடிங் வண்டி சார்ஜ், வாகனத்தோட பிரைஸ், ஏற்று கூலி, இறக்கு கூலி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 150 rupees கிட்ட ஒரு மூடையில உங்களுக்கு மிச்சப்படும். എൻ്റെ പേര് സന്തോഷ്. ഞാൻ ആലുവ കടിങ്ങല്ലൂർ എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്താണ്. 8 വർഷമായി ഇപ്പോൾ ക്ഷീരമേഖലയിൽ പ്രവർത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു. എനിക്ക് 20ഓളം പശുക്കളുണ്ട്. ഇപ്പം ഞാൻ ചാലാക്ക മെഡിക്കൽ കോളേജിനടുത്ത് ചെറിയ തേക്കാനെന്നും പറഞ്ഞ ഒരു സ്ഥലത്താണ് ഫാം ചെയ്യുന്നത്. ഇപ്പം ഇവിടെ ഫാം തുടങ്ങിയിട്ട് 3 വർഷത്തോളമായി. അപ്പം ഞാൻ ഈ ശ്രീകൃഷ്ണ തീറ്റ, അതൊരു പൗഡർ ഫീഡാണ്. അത് അവരുടെ തീറ്റ കൊടുത്തു തുടങ്ങിയിട്ട് ഏകദേശം 3 മാസത്തോളമായി. ഈ തീറ്റ പശുക്കൾക്ക് നല്ല ആരോഗ്യവും അതുപോലെ തന്നെ നല്ല പാലിന് നല്ല കൊഴുപ്പും ഒക്കെ ഉണ്ട്. അത് ഞാൻ സുപ്രീം കൊടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. സുപ്രീമിൻ്റെ അളവ് ഇപ്പം എനിക്ക് കുറച്ച് കൊണ്ടുവരാനും കഴിയുന്നുണ്ട്. നല്ല തീറ്റയാണിത്. ഉഴുന്ന്, ചോളം, കടലമാവ്, പരുത്തി പിണ്ണാക്ക്, മറ്റേ കപ്പലണ്ടി പിണ്ണാക്ക് ഇതെല്ലാം മിക്സ് ചെയ്ത് നല്ല റേഷ്യോ ആയിട്ട് നല്ല തീറ്റയാണ് ഇപ്പോൾ കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. പിന്നെ ഇവരുടെ സർവീസും നമ്മൾ വിളിച്ചു പറഞ്ഞാൽ നമ്മുടെ കറക്റ്റ് ആയിട്ട് സർവീസും നമുക്ക് ഫാമിൽ ഡെലിവറിയും ചെയ്യുന്നുണ്ട്. 1350 രൂപയാണ് പെർ ബാഗ് ഇപ്പോൾ അവർ നമ്മുടെ അടുത്ത് വാങ്ങിക്കുന്നത്. ഇൻക്ലൂഡിങ് ഡെലിവറിയും എല്ലാം ഇതിൽ പെടുന്നുണ്ട്. അപ്പോൾ പശുവിൻ്റെ ചാണകവും ഒക്കെ നല്ല കട്ടിയായിട്ടാണ് പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. പാലും SNF ഫാറ്റും എല്ലാം നല്ല രീതിയിൽ കിട്ടുന്നുണ്ട്. നമുക്ക് വിശ്വസിച്ച് പശുവിന് കൊടുക്കാം ഈ തീറ്റ. சார், நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் கேரளால எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் எல்லா ஜில்லாவுக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 2 மூட்டை கேட்டாலும் மினிமம் 2 பேக்ஸ்ல இருந்து மேக்ஸிமம் 60 பேக்ஸ் வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ எப்படின்னா, நம்ம வண்டியே ஒரு 6 வண்டி நம்மளுடைய சொந்த வாகனம் டெலிவரி கொடுத்துட்டு இருக்குது. நம்ம சொந்த டிரைவர், சொந்த லேபர் தான் இறக்கி கொடுக்குறாங்க. ஸோ இது பொறுத்த வரைக்கும் கேரளால எந்த நுக்கன் கார்னரும் நம்ம சப்ளை பண்ணலாம். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை சார். முழு கேரளாலையும் எல்லா ஜில்லாலையும் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல், இங்கே ஸ்பெஷலாக ஸ்டாஃப் சப்போர்ட் இருக்கு. அதனால உங்களுக்கு அட்வைசரி சர்வீஸ், மாடுகளுக்கு தேவையானது, பசுக்களுக்கு தேவையான அட்வைசரி சர்வீஸஸும் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி எந்த கஸ்டமர் கம்ப்ளைண்டும் உடனடியாக இமீடியட் ஆகிட்டு அந்த லொக்கேஷனுக்கே போய் நம்ம சால்வ் செஞ்சு கொடுப்போம்.
அதை தீர்த்து கொடுப்போம். அது ஒரு சப்போர்ட் எங்களுக்கு ஆல் ஓவர் கேரளா ஃபுல்லா ஸ்டாஃப் இருக்காங்க. പ്രിയരെ, കടുകുമണിയുടെ വീഡിയോകൾ ഇഷ്ടമായാൽ കൂടെ ഉണ്ടാവുന്നു.